ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ட்ரக்கு கேம் புதுசாக டவுன்லோட் போட்டிருக்கோம். அதை இப்போ என்னென்னு பார்த்துருவோம். இது என்ன கேம்னா, இந்தியாவுக்குள்ளே ஓட்டுற மாதிரி தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேஷ் இந்த மாதிரி ஊர் லொக்கேஷன் போட்டு ஓட்டுறது தான். இந்த இதை என்ன ஃபெசிலிட்டினா, இப்போ ரியலாக கொடுத்துருக்குறாங்க ரோட் லேனு, கேம் லேனு எல்லாம். ஆனால் ஒரே ஒரு ஃபால்ட் இதில் என்னென்னா, இது ஸ்பீடு வண்டி இல்லை. வண்டி ஸ்பீடும் போகாது, 20-30 தான் போகும். அதை தாண்டியும் போகாது. அதை தாண்டி போனால் அந்த ஸ்பீடு பிரேக்குக்கு மேலே ஒன்று கொடுத்துருக்காங்க, ஸ்பீடா மீட்டர் மாதிரி. அதில் ப்ளஸ்ஸை ஆட் பண்ணால் 50, 60ன்னு 70 வரைக்கும் ஏறுது. அது ஓரளவு ஸ்பீடு போகுது. அதை விட கீரை கம்மி பண்ணிங்கன்னா 20, 10, 20, 30 வச்சிங்கன்னா சட்டுன்னு ஆக்சிலேட்டர் கொடுத்தா மூவ் ஆகுது. அது ஒன்று இதில் இருக்குது. அது கீர் மாதிரி எங்களுக்கு கீர் மாதிரி சந்தேகமாக இருக்குது. என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா இப்போ டிராஃபிக்கு சிக்னல்ஸ் இருக்குது. இதில் என்னென்னா, டிராஃபிக் சிக்னல்ஸ் இப்போ ரெட்டில் இருக்குன்னா இதை நான் கடைப்பிடித்து தான் ஆகணும். ஏன் தெரியுமா? இப்போ ரெட்டில் இருந்தால் நான் போனேன்னா எனக்கு ஃபைன் விழுவுது. இப்போ பாருங்கள், நான் ரெட்டில் நிற்கிறேன். இப்போ அது க்ரீன் வர வரைக்கும் நான் நின்று தான் ஆகணும். க்ரீன் வந்துடுச்சு. இப்போ நான் போகிறேன் பாருங்கள். எனக்கு கரெக்டாக வந்ததுனால 10 ரூபா கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இதில் தவறாக போனதுனால எனக்கு 20 ரூபா லெஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு 10 ரூபா ஆட் பண்ணி கொடுத்துட்டு 20 ரூபா ஃபைன் அடிச்சிட்டாங்க என்கிட்டன்னு. இது சிக்னலில் போகும்போது ரெட்டு மதிக்காத சிக்னலில் மீறி போனோன்னா இதை மாதிரி ஆகுது. அடுத்து என்னென்னா, அதை வண்டியை மோதிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வண்டியை ஸ்லோவாக மோதினா பிரச்சனை இல்லை. வண்டியை வேகமாக போய் மோதினா கொஞ்சம் தூரத்துலேன்னு கொஞ்சம் ஃபாஸ்ட் என்கரேஜ் ஆகி கொஞ்சம் வேகமாக போய் இந்த வண்டியை மோதுனா உங்களுக்கு ஃபைன் வந்துடும். நல்ல ஒரு இதாக தான் இருக்குது பாருங்கள். ஒரு சிக்னலில் எப்படியா இருந்தாலும் ஒரு மினிமம் ஒரு 5 மினிட்ஸ் நிற்கிற மாதிரி இருக்கும், இல்லை ஒரு 10 மினிட்ஸ் நிற்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது என்னென்னா, இந்த கேமில் இப்போ ஓட்டுநர் ஓட்டுறாங்க அப்படின்னா இந்த பக்கத்தில் ஒரு லொக்கேஷன் ஹோட்டல் கொடுத்துருக்காங்க, ரெசார்ட். அங்கே டிரைவரு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம், படுத்து தூங்கிட்டு வண்டி எடுத்துகிட்டு போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு நீங்கள் பே பண்ணி தான் இருக்கணும். அடுத்தது என்னென்னா, இதில் இந்த வண்டியை இந்த பார்த்து தான் ஓட்டணும். அதாவது இந்த வண்டி பெட்ரோல் குறையக்கூடாது. நான் சொல்கிறது எப்படின்னா, பெட்ரோலில் அதுலேயும் காட்டும், அது குறைய நீங்கள் ஊற்றிக்க வேண்டியது தான். அது அதை நான் ஓட்டி பார்த்தது வரைக்கும் அன்லிமிட்டெடு மாதிரி இருக்குது. நான் இது வரைக்கும் எதுவும் பே பண்ணல பெட்ரோலுக்கு. அன்லிமிட்டெடு மாதிரி தெரியுது. நீங்கள் எதுக்கும் ஒரு தாட்டி ஓட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஓட்டி பாருங்கள், எப்படின்னு பாருங்கள். நான் சொன்ன ரெசார்ட் இதோ பக்கத்தில் இருக்குது. நான் ஆனால் அதுக்கு போகல, நான் அதை தாண்டி தான் போகிறேன். என் வண்டி எல்லாம் கரெக்டாக இருக்குது. அடுத்த ரெசார்ட் ஏதாவது பார்த்தோன்னா அங்கே போய் புக்கிங் பண்ணி தங்கிப்போம். இப்போ நம்ம நேராக கொஞ்சம் லாங்கு போகிறதுனால பக்கத்தில் உள்ள பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போடணும், வாங்க போவோம். இங்கே பாருங்கள், இதோட இதில் நேராக போனால் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குங்க. அதில் பெட்ரோல் போட்டு நம்ம நேராக போயிடுறோம். இது ஒரு ஹைவே ரோடு மாதிரி, ஆனால் நான் லைட்டாக ஒரு பெண்ட் ஆகும். வாங்க போயிடுவோம். இந்த வண்டியோட ஸ்பீடே இதான், பார்த்துக்கோங்க. அந்த பெட்ரோல் பங்க் வந்துருச்சு, அந்த தெரியுது பாருங்க, அதான் அந்த பெட்ரோல் பங்கு. இப்போ நம்ம இந்த பெட்ரோல் பங்கில் தான் பெட்ரோல் போட்டுட்டு நம்ம போகிறோம். இப்போ இருக்குது பெட்ரோல் போடுறோம் பாருங்கள். உங்களுக்கு தெரியும், நான் 1 ரூபா கூட பே பண்ணியிருக்க மாட்டேன். காசு இருக்குது, எவ்வளோ குறையுது நீங்களே பாருங்கள். பே பண்ணிட்டேன். இப்போ அதே காசு தான் இருக்குது. டேங்க் ஃபுல்லாகிடுச்சு. நம்மளுக்கு அன்லிமிட்டெட் மாதிரி தான் பெட்ரோல் தெரியுது. பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ பெட்ரோல் போட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு 5 கிலோமீட்டர் போகணும். நம்ம கொஞ்சம் ஸ்பீடாக போய்க்கலாம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து லொக்கேஷன் கரெக்டாக வந்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து நார்மலாக ஸ்பீடு போய்க்கலாம். நம்ம லொக்கேஷன் வந்தாச்சு. இதுக்கப்புறம் அவ்வளோதான். இங்கே ஒரு பக்கத்தில் ஒரு சின்ன பெட்ரோல் பங்க் இருக்குது. அதில் ஒரு பெட்ரோல் போடுவோம். பெட்ரோல் போட்டு வண்டி அதோட ட்ராப் தான். வாங்க, நம்ம அன்லிமிட்டடுங்கிறதுனால எங்கெல்லாம் பெட்ரோல் பங்க் இருக்கோ அங்கெல்லாம் குறையாத ஃபுல் டேங்க் அடிச்சிக்கிறது. நான் இந்த ரெட் சிக்னல் மட்டும் பார்க்காத போயிடாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்த ரெட் சிக்னல், இந்த மோதுறது, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் தடுத்துக்கோங்க. கவனமாக ஓட்டுங்க. இந்த இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லெஸ் ஆகிட்டே இருக்கும் அந்த காசு இருந்தால் இந்த வண்டி. ஆனால் இந்த கேமில் இன்னொரு ஃபெசிலிட்டி என்னென்னா, இந்த கேமில் வந்து இந்த காசியை வச்சு நீங்கள் அந்த வண்டி ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். இந்த லாரியை நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி மாடிஃபிகேஷன் ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணலாம். இது பாருங்கள், எனக்கு இப்போ 10 ரூபா கொடுத்துருக்காங்க மதித்து வந்ததுக்கு. இந்த டிராஃபிக்கில் அந்த சிக்னலில் வந்து கடைப்பிடிச்சு வந்தால் நம்மளுக்கு அந்த அங்கே உள்ள தொகையை தந்துடுறாங்க. அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு ஃபைன் அடிச்சிடுறாங்க. இப்போ நம்ம பெட்ரோல் பங்கில் போய் பெட்ரோல் போட்டுப்போம். பாருங்கள், பெட்ரோல் போடுவோம். பெட்ரோல் போட்டாச்சு. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.